இது தமிழகத்திற்கான வானிலை அறிக்கை. வரப்போயிருக்கும் நவம்பர் 21, 22 ஆகிய தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நெல்லூரை நோக்கி செல்வதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது, நேற்றைய தினம் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடலிலே சுற்றி கொண்டு கடலிலே கலைவதற்கு அதிக வாய்ப்புகள் கொண்டது. சற்று மாறி தற்போது உள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது இது நெல்லூரை நோக்கி செல்கின்றது. இதனால் ஆந்திரா கடலோரம் அதிக மழை எதிர்பார்க்கலாம். ஆந்திராவில் உள்ள நெல்லூரில் அதிக மில்லிமீட்டர் மழை காட்டுகின்றது. தற்போது உள்ள சூழ்நிலையை பார்க்கும் பொழுது நெல்லூர் மற்றும் சென்னையிலும் அதிக மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சென்னையில் இல்லாமல் பிற வட மாவட்டங்களான காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர் இது போன்ற தமிழகத்தில் உள்ள அனைத்து வட மாவட்டங்களிலும் சற்று சென்னையை பார்க்கும் பொழுது குறைவான மழை, ஆனால் நல்ல மழை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். குறைந்தது 7 சென்டிமீட்டர் மழை அளவிற்காவது திருப்பத்தூர், வேலூர் இது போன்ற திருவண்ணாமலை இது போன்ற மாவட்டங்களில் குறைந்தது 7 சென்டிமீட்டர் மழை கண்டிப்பாக வரும். ஆனால் தமிழகத்தில் உள்ள தெற்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் சற்று குறைவான மழையை காட்டுகிறது. குறைவான மழை என்றால் வெறும் 2 சென்டிமீட்டர் அளவிற்கு மட்டுமே தமிழகத்தில் உள்ள தெற்கில் காட்டுகின்றது. அனைத்து விவசாயிகளும் புலம்பிக் கொண்டிருப்பார்கள், அதிக மழை வருகிறது, எங்களால் அறுவடை பண்ண முடியலை என்று சற்று நிம்மதியாக இருக்கலாம். தற்போதைய உள்ள சூழ்நிலையை பார்க்கும்போது தெற்கில் சற்று குறைவான மழையை காட்டுகின்றது. தற்போது நான் ஒரு புகைப்படத்தை காட்டுகிறேன். அதை பார்க்கும் பொழுது உங்களுக்கு விரிவான செய்தி நீங்களே அறிந்து கொள்ளலாம். நெல்லூரில் மட்டும் அதிக மழை காட்டுகின்றது. நெல்லூர், கடப்பா இது போன்ற ஆந்திராவில் உள்ள மாவட்டங்களில் குறைந்தது 13 சென்டிமீட்டர் மழை அளவிற்கு காட்டுகின்றது. இதுதான் அதிக மழை இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மூலம். நெல்லூரில் அடுத்தது குறைவான மழை எங்கே என்று பார்க்கும் பொழுது சென்னையில் குறைந்தது 10 சென்டிமீட்டர் மழை அளவிற்கு காட்டுகின்றது. இது குறைவான மழை கிடையாது, இதுவும் நன்றாக கண்டிப்பாக மழை வரும் என்று நாம் எதிர்பார்க்கலாம். சற்று கீழே வரும் பொழுது திருவண்ணாமலை, திருப்பத்தூர் இது போன்ற மாவட்டங்களில் வெறும் 7 சென்டிமீட்டர் மழை அளவிற்கு காட்டுகின்றது. அது புதுச்சேரி வரை இந்த மழையானது சற்று நல்ல மழை எதிர்பார்க்கலாம். புதுச்சேரிக்கு கீழே உள்ள தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வெறும் 2 சென்டிமீட்டர் மழை அளவிற்கு மட்டுமே காட்டுகின்றது. கேரளாவில் கூட அதே போன்ற சூழலை நாம் அறியலாம் இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது. இதுதான் இன்றைக்கான வானிலை அறிக்கை. இந்த செய்தியை பார்த்ததற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.